நினைத்ததெல்லாம் நானா புதிய மாப்பிள்ள வா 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 அது நிசாம் என்று செல்றது யாரு அவரும் நானும் ஒரே கம்பெனியில் சாமன் எடுத்தாக்கல் ஒரே கம்பெனியில் சாமன் எடுத்தாக்கல் அது சொல்லி எனக்கு விளங்கல அது சொல்ற எங்கட வைஃப்ட தங்கச்சை தான் நான் முடித்தேன் நான் வைஃபை முடித்தேன் வைஃப்ட தங்கச்சை தான் நான் முடித்தேன் ஒரே கம்பெனியில் சாமன் எடுத்தாக்கல் நானும் அவரும் சரி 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 இப்போ விளக்கிறேன் சரி சரி எப்படி போகுது உங்களோட கல்யாண வாழ்க்கையில் முடிச்ச ஒரு கிழமை ஆகிட்டே அப்படியே செல்லத்துக்கிட்ட சரியா எனக்கு விலகுது இல்லை முடிச்ச ஒரு கிழமை தானே போகுது ஸ்மூத்தாக போகுது அப்படிதான் போப்போ விலகும் சரியாயிரு அப்படியே செல்லத்துக்கே இருக்கு விலங்கு சரி கல்யாணம் பண்ணி சென்னா எந்த கல்யாணம் பண்ணி செல்லுடா ஒரு ஆத்தாள் பான் தின்னத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு பேக்கரி ஒன்றே சல்லி கொடுத்து வாங்குற மாதிரி வேலையோடு தான் கல்யாணம் பண்ணி செல்றது நீங்கள் செல்ல மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை நல்ல சந்தோஷமாக தான் போகுது எங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக போகுது இப்போ நீ கட்டிலில் படுத்து கொண்டு ஒய்ஃப் வந்து இந்த டீயை ஊற்றி கொண்டு வந்து கட்டில்கிட்டே வந்து உனக்கிட்ட தாரா அப்போ பாயெல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிகிட்டே ஒன்றா கூப்பிடுங்க வந்து இருந்து தின்னுங்கன்னு சொல்லி எனக்கு கொண்டுவே செய்யறதுக்கு இல்லை காவலைகளுக்கு இருந்து கொண்டு நிற்க மாட்டேதாகி பாயை போட்டு சூப்பராக போட்டு சாப்பாடு வச்சு எல்லாம் செஞ்சு கை கழுவத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாம் செட் பண்ணிட்டு தான் என்ன கூப்பிடு எனக்கு பேத்து இருந்து தின்னத்துக்கு மட்டும்தான் நீக்குது மாமி எப்படி மாமி என்ற தங்கமான பொம்பளை இதில் திண்ட பாயை நான் கொஞ்சம் சுத்தத்துக்கு பார்த்தேன் அதை கண்டு மாமி மாலு கேசினேன் இவன் மருமான் பாய சுத்து அவருக்கு பாய சுத்த வைக்க நீ சுத்தாம எந்த செய் இதை பேத்து வீட்டு வேலையை செய் மருமானுக்கு வேலை கொடுக்க இப்போ வேலை கொடுக்க தொடங்கினான்னு சொல்லி மாமி மகள் கேசிய என்ன மேலே எவ்வளோ இறக்கம்னு பாருங்க 5-6 மாதம் போட்டுமே 5-6 மாதம் போட்டுமே 5-6 மாதத்துக்கு போடுவா 5-6 மாதம் போடாமல் பொருடா டீயை ஊற்றி குசினியில் வைக்கிய நீங்கள் எலும்பி பேத்து குடிக்கணும் 5 மாதம் போனால் போகிறோம் அப்போ 6-7 மாதம் போனால் போகிறோம் ஒய்ஃப் உடுப்பு கழினாக்க நீங்கள் வந்து காய போடணும் ஒய்ஃப் ஊடு கூட்டினா நீங்கள் உடுப்பு மடிக்கணும் நீங்கள் தேங்க திரியினா ஒய்ஃப் பால் புளியும் அந்த மாதிரி சிஸ்டத்துக்கு தான் அதுக்கு பிறகு போகிறேன் விளங்கினா இப்போ மாமி உனக்கு பாயண்டாலும் சுட்டுடல மகளுக்கு ஏசியே ஒரு கேஸ் முடிஞ்சாலும் மருமகனுக்கு செல்லை எடுத்துக்கும் வரும் இறைச்சி எடுக்கிறதுக்குனாலும் மருமகனுக்கு செல்லை எடுத்துக்கொண்டு வரும் எல்லா வேலைக்கும் உங்களுக்கு தான் நீங்கள் கல்யாணம் முடிக்க முந்தி இது ஒன்றே செல்லுதல் எங்களுக்கு முடிக்க முந்தி செல்லுன்னு சொல்லி அப்படி தாண்டா கல்யாண வாழ்க்கைன்னு அப்படித்தான் எல்லாம் பிரட்டி உருட்டி இதாக்கி ஓம் கொடுத்து கூட சந்தோஷமாக போடுறது தான் கல்யாண வாழ்க்கைன்னு சொல்லிடுது விளங்கினா எல்லாருக்கும் நினைச்ச மாதிரி கிடைக்கிறதில்ல கிடைச்ச மாதிரி நினைச்சுக்கொள்ளணும் கிடைக்காத பற்றி நினைச்சு கவலைப்படாமல் கிடைச்சத்தை பற்றி நினைச்சு சந்தோஷப்பட்டு கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வாழணும் கல்யாண வாழ்க்கைன்னு அதுதான் புதிய மாப்பிள்ளை என்று செல்லுற வகையில் உனக்கு தரைக்கு அட்வைஸ் அதுதான் காரணம் இல்லாமல் சொறி கேட்க பழவி விளங்கினா அவ தவறு செஞ்சாலும் நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ அப்பதான் என்ன மாதிரி கல்யாண வாழ்க்கையை சந்தோஷமா வாழலும் விளங்கினா These nuts